हलो व्यूवर्स वेलकम टू तमिल कैंपस चैनल इनके आंड्राइड मोबाइल यूस पड़ा यारे आंड्राइड मोबाइल एक्चक फीचर्स आना इतने नम्बर अतस और आंड्राइड मोबाइल वांगिकटे नमक रैम बैटरी कैमरा आना इतना नया फीचर्स और 30% नम्बर यूस पड़ो मी 70% नमको सो फीचर्स पता पाकपर मुख्य मूँ फीचर्स पी इनके एक्सप्लेन पड़े इनो फोन सोनी आंड्राइड ओएस 8.0 मेनुम उ मेनु कुछ डिफ्रेंटर अल्टा कुछ वे नेम सेटिंग सर्च पड़ी पाती मैक्सिमम वीडियो कुछ लेंत वीडियो स्किपन फुला पांग अब वांग वीडियो को पाकल सो फर्स्ट नम्बर पाकपोद वन हैंड ऑपरेशन सो इनकी वह मोबाइल एल मिनिमम 5.56 इंच डिस्प्ले लेफ्ट कई मोबाइल वे राइट कई यूस पड़ा कंफर्टबल आना ना इतना रे कई वे मोबाइल यूस पड़म बस ट्रेन कूटमें इतना डिस्प्ले उ स्क्रीन डिस्प्ले चिन्नदा माती नहीं वन हैंडल यूस पड़ना पी पाप फर्स्ट और कैलकुलेटर ओपन पड़े मिनिम व्यूवल वे पाकना लेफ्ट बाटम कॉर्नर सेन्टर नोकी और स्क्रीन स्वैप पड़ी डिस्प्ले चिन्ह इतना चिन्ह कैलकुलेशन पाकल 250+354 सो अदा लेफ्ट राइट चेंज पड़ी आर मार्क क्लिक पड़ी अदारी होम स्क्रीन चिन्हदा वे वीडियो प्ले पड़ी पाता चिन्हदा और वीडियो कूड़ा प्ले पड़ी पाकल अदमारी डाकमेंट ये ओपन पड़ी स्क्रीन चिन्हदाता फुल स्क्रीन वर्णमना मेल एम्प्टी पेस क्लिक पड़ी फुल स्क्रीन वो इलाटा अंत बॉक्स आराम क्लिक पड़ा फुल स्क्रीन वो सर इतना ऑप्शन एपी एनबल पड़े पाकल सेटिंग वन हैंड ऑपरेशन क्लिक पड़ो अटी स्वैप पड़ोन सो डिसेबल फर्स्ट नहीं एनेबल पड़ो रीसाइज स्क्रीन अत की ऑप्टिमाइज्ड ऐप एनेबल पड़ो ऑप्टिमाइज्ड ऐप अब पी पापम ना ऑप्शन अनक्लिक पड़े फर्स्ट डायल नंबर नार्मला नहीं डायल नंबर एपी इतमी बॉटम फुल स्क्रीन उ एनेबल पड़ीन डयल नंबर लेफ्ट साइड राइट साइड एदा और कॉर्नर दा वो इतना वन हैंडल यूस पड़े ईसिया अत अनलॉक स्क्रीन इतना नार्मला ना स्क्रीन अनलॉक पड़े फुल स्क्रीन पैटर्न इत ना एनेबल पड़े अनलॉक स्क्रीन इनको चिन्ह लेफ्ट साइड राइट साइड मातिकल चिन्हदा और हैंडल यूस पड़े ईसिया अत नोटिफिकेशन इत नार्मला नोटिफिकेशन वो अनचेक इंजीन नोटिफिकेशन पाकन की स्वैप पड़ी तो नोटिफिकेशन पाकनों इत चेक पड़ी विटीन की होम स्क्रीन नहीं डबल क्लिक पड़ा डबल क्लिक पड़ा नोटिफिकेशन वो सब मोबाइल टो मेल स्वैप पड़े नोटिफिकेशन पाक ऑप्शन यूस पड़ा उ होम स्क्रीन डबल क्लिक पड़ी नोटिफिकेशन पाक आंसर डिक्लाइन कॉल्स इत नार्मला अनचेक पड़े नार्मला कॉल वर्दा डिस्प्ले सईजा रेक्टेंगुलर सईज कॉल स्क्रीन वो इत ना चेक पड़ी विड़े इन कॉल वर्दना सईस चिन्हदा अटंड पड़े स्पेस और हेडल यूस पड़े ईसिया नम्बर पाकपोद स्मार्ट बैक लाइट कंट्रोल मोबाइल स्क्रीन नहीं टच पड़ा कुछ ना मोबाइल स्क्रीन आफ आटरी सेव पड़ा अब मिनिमम 15 सेकंड मैक्सिमम 30 मिनट्स वे अदल उ मोबाइल स्क्रीन आफ आना वो नहीं मोबाइल कई वो आफ आगे 1 hour 2 hour आना इतना अंत आपशन यूस पड़ेना
ஸ்கூலு காலேஜ் படிக்கிறவங்க நோட்ஸ் எடுப்பாங்க, நோட்ஸ் எடுத்துகிட்டு இருக்கும்போது மொபைல் ஸ்க்ரீன் அடிக்கடி ஆஃப் ஆகிட்டே இருக்கும், ஸோ அதை டச் பண்ணி விட்டுகிட்டே இருப்பாங்க. ஸோ அப்படி நீங்கள் டச் பண்ண தேவையில்லை. நீங்கள் ஒரு கையில் மொபைல் வச்சுட்டு இன்னொரு கையில் நீங்கள் நோட்ஸ் எழுதிக்கிட்டே இருக்கலாம், உங்கள் மொபைல் ஆஃபே ஆகாது. உங்களுக்கு வீடியோ ப்ளே பண்ணும்போது மட்டும்தான் இதேமாதிரி ஆப்ஷன் உண்டு. ஆனால் வீடியோ இல்லாமல் இதேமாரி நோட்ஸ் எடுக்கும்போதோ ஒரு ஃபோட்டோ பார்க்கும்போதோ இதுமாரி நீங்கள் ஆஃப் பண்ணாமலே வச்சுக்கிட முடியும். ஸோ அதை எப்படி பண்ணுறது அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு உங்கள் செட்டிங்கில் போய்க்கோங்க. செட்டிங்கில் போய்ட்டு டிஸ்பிளே அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஸ்லீப் டைம் உங்களுக்கு 15 செகண்ட்லேருந்து 30 மினிட்ஸ் வரைக்கும் தான் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் உங்களால் 30 மினிட்ஸ் தான் வைக்க முடியும். ஸோ அதுக்கு மேலே இருக்குன்னா கீழே ஸ்மார்ட் பேக் லைட் கண்ட்ரோல் அதை கிளிக் பண்ணுங்கள். ஸோ இதில் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க ஸ்மார்ட் பேக் லைட் கண்ட்ரோல் ஆட்டோமேட்டிக்லி டிடெக்ட் இஃப் யூஆர் ஹோல்டிங் யுவர் எக்ஸ்பீரியா டிவைஸ். நீங்கள் உங்கள் மொபைலை கையில் வச்சுருக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக அது டிடெக்ட் பண்ணி ஸ்க்ரீன் ஆஃப் ஆகாமலே இருக்கும். நீங்கள் உங்கள் மொபைலை கீழே வச்சுட்டு போயிட்டால் ஆட்டோமேட்டிக்காக நீங்கள் செட் பண்ணுற டைமுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஸ்க்ரீன் ஆஃப் ஆயிரும். ஸோ இதுதான் இதோட ஃபியூச்சர். நீங்கள் வேணால் இதை ஆன் பண்ணி உங்கள் மொபைலில் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ மூணாவதாக நம்ம பார்க்க போகிறது ஸ்க்ரீன் பின்னிங். ஸ்க்ரீன் பின்னிங்னால் ஃபஸ்ட்டு என்னென்னு பார்த்துக்கணும். அதாவது நீங்கள் உங்கள் மொபைலில் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் யாரும் கேட்குறாங்கன்னு கொடுக்குறீங்க, ஏதோ யூடியூப் பார்க்க போகிறேன் ப்ரௌஸ் பண்ணிவிட்டு தந்துடுதேன் அப்படின்னு கேட்குறாங்க. நீங்கள் அந்த யூடியூப் மட்டும்தான் பார்க்கணும், வேறு எதையும் பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறீங்க. அப்போ என்ன பண்ணுவீங்க, மற்ற எல்லா ஆப்பையும் பாஸ்வேர்டு போட்டு கொடுக்கணும். ஸோ அந்த டைமில் மற்ற எல்லா ஆப்பையும் உங்களால் பாஸ்வேர்டு போட்டு கொடுக்க முடியுமா? முடியும், உங்களுக்கு டைம் ஆகும். ஸோ இதை சிம்பிளாக பண்ணிடலாம் ஸ்க்ரீன் பின்னிங் மூலமாக. எப்படின்னா நீங்கள் எந்த ஆப்பு ஓப்பன் பண்ணணுமோ அந்த ஆப்பை ஓப்பன் பண்ணி கொடுத்துருங்க. யூடியூப்னா யூடியூப்பை ஓப்பன் பண்ணி கொடுத்துட்டு அவங்க யூடியூப்பில் மட்டும்தான் பார்க்க முடியும். அங்கே பேக் பட்டன் அழுத்தினாலோ ஹோம் பட்டன் அழுத்தினாலோ ரீசன்ட் டேப் எந்த பட்டன் அழுத்தினாலும் யூடியூப்பை விட்டு வெளியேற முடியாது, அந்த ஆப்புக்குள்ளே தான் இருக்கும் அவங்க எவ்வளோ தான் ட்ரை பண்ணாலும். அதேமாதிரி உங்கள் குழந்தைங்க யூடியூப்பில் கார்ட்டூன் வீடியோ பார்க்கணுன்னு கேட்டால் கூட நீங்கள் இதேமாதிரி பின் பண்ணி கொடுக்கலாம். நீங்கள் பின் பண்ணாமல் கொடுத்தா அவங்க வேறு எதாவது கிளிக் பண்ணி பேக் வந்து உங்கள் மொபைலில் உள்ள இம்பார்ட்டன்ஸ் ஃபைல்ஸை கூட டெலிட் பண்ணிடலாம். நீங்கள் பின் பண்ணி கொடுக்கும்போது அவங்களால் அதை யூடியூப் விட்டு வெளியே வர முடியாது, யூடியூப்பை மட்டும்தான் அக்சஸ் பண்ண முடியும். ஸோ அதை எப்படி பண்ணலாம் அதை பற்றி பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செட்டிங்கில் போயிட்டு கீழே லாக் ஸ்க்ரீன் அண்ட் செக்யூரிட்டி அதை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ இதில் கீழே போனீங்கன்னா ஸ்க்ரீன் பின்னிங் ஒரு ஆப்ஷன் இருக்குது, ஸோ அதை உள்ளே போய்க்கோங்க. இதில் சில இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருப்பாங்க இதை எப்படி யூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க, இதை ஆன் பண்ணிக்கோங்க இந்த ஆப்ஷனை. கீழே அது கீழே இன்னொரு ஆப்ஷன் இருக்கும், ரிக்யூர் அன்லாக் பேட்டர்ன் ஃபார் அன்பின்னிங். அதேமே எனபிள் வச்சுக்கோங்க, அது ஆட்டோமேட்டிக்காக எனபிள் ஆயிரும். இருந்தாலும் ஆகலைன்னா நீங்கள் எனபிள் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் இதை யூஸ் பண்ணுறதுக்கே அர்த்தம். எக்ஸாம்பிள் குரோம் ப்ரௌசர் ஓப்பன் பண்ணுறேன். ஓப்பன் பண்ணிட்டு ரீசன்ட் டேப் அந்த பட்டனை கிளிக் பண்ணுறேன். கிளிக் பண்ணிட்டு இந்த ப்ரௌசர் மட்டும் கீழே ஒரு பின் பட்டன் கொடுத்துருக்காங்க போகிறேன், அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போ உங்களுக்கு சில இன்ஸ்ட்ரக்ஷன் சொல்லணும், இதை ரீட் பண்ணி பார்த்துக்கோங்க. அதாவது ஸ்க்ரீன் பின் யூஸ் பண்ணும்போது உங்களுக்கு எந்த இன்கமிங் காலம் வராது, இந்த தேர்ட் பார்ட்டியும் உங்கள் லொக்கேஷன் அசஸ் பண்ண முடியாது, அதேமாதிரி உங்களுக்கு எந்த நோட்டிஃபிகேஷனும் காட்டாது. எதுக்காக இதுனா நீங்கள் உங்கள் ஃப்ரெண்டு கையில் மொபைல் கொடுக்குறீங்க, அப்போது உங்களுக்கு எதாவது நோட்டிஃபிகேஷன் வந்தாலும் அவங்களுக்கு தெரிஞ்சிடும். ஸோ அது கூட இதில் காட்டாது, இதுமாதிரி காலும் வராது. ஸோ அவங்க எதை யூஸ் பண்ணுறோன்னு நினைக்கிறாங்களோ அதை மட்டும்தான் யூஸ் பண்ண முடியும், மற்றபடி உங்கள் ஃபோனில் உள்ள எதையுமே அவங்களால அசஸ் பண்ண முடியாது. அதுமாதிரி இதை எப்படி அன்பின் பண்ணுறது அந்த இன்ஸ்ட்ரக்ஷனும் கொடுத்துருக்காங்க. பேக் பட்டனை ரீசன்ட் டைமே ஒரே டைமில் அழுத்தணும். ஸோ அப்படி அழுத்தி அவங்க வந்துட முடியுமா? அப்படியும் வர முடியாது. ஏன்னா அப்படி பேக் பட்டனே ரீசெண்டாகவே ஒரே நேரத்தில் அழுத்தினாலும் உங்களுக்கு ஸ்க்ரீன் லாக் ஆகிரும். ஸோ உங்களை பேட்டர்ன் போட்டு அன்லாக் பண்ண தான் அவங்களால் அசஸ் பண்ண முடியும். இப்போ நான் இதை கார்டிட் கொடுத்துருக்கேன், ஸ்க்ரீன் பின்னட் ஆகிட்டு இப்போ நான் பேக் கொடுக்குறேன். ஸோ பேக் பேஜ் போது மறுபடியும் பேக் கொடுக்குறேன், அதே பேஜில் தான் இருக்கும். எத்தனை டைம் பேக் கொடுத்தாலும் எக்ஸிட் ஆகாது. ஸோ அந்த ப்ரௌசரில் தான் இருக்கும். இப்போ நான் ஹோம் பட்டனை கிளிக் பண்ணுறேன், அப்படியே எக்ஸிட் ஆகாது. ரீசன்ட் டைப்பையும் கிளிக் பண்ணுறேன், ஸோ எதுவுமே எக்ஸிட் ஆகாது. அப்புறம் பேக் பட்டனும் ரீசன்ட் டைப்பையும் ஒரே நேரத்தில் அழுத்தும் போது உங்களுக்கு எக்ஸிட் ஆயிரும், உங்களுக்கு லாக் ஸ்க்ரீன் பேட்டர்ன் பேஜுக்கு போயிடும். இப்போ நீங்கள் பேட்டர்ன் போட்டு உள்ளே போயிடலாம். நீங்கள் பேட்டர்ன் போட்டு உள்ளே போனதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக இது அன்பின் ஆயிரும், நீங்கள் எதுவும் மாற்ற தேவையில்லை. ஸோ இதே மாதிரி ஆண்ட்ராய்டு மொபைலில் நிறைய ஃபீச்சர்ஸ் இருக்குது, அதை பற்றி அடுத்தடுத்த வீடியோவில் போடுறேன். அதுக்கு முன்னாடி இதுவரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தேங்க்யூ ஃபார் வாட்சிங்.